Hi guys, இன்னைக்கு சூப்பரான வாழைப்பழ பணியாரம் தான் செய்ய போறோம். சோ எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சோ இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கப் ஆஃப் அரிசி மாவு எடுத்துர்க்கேன். அதுக்கு ஈக்குவலா ஒரு 3 வாழைப்பழம், எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சோ நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் சுடு தண்ணி ஊத்தி கரைச்சு வச்சிருக்கேன். சோ எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவல் குவாண்டிட்டி வெல்லம் போட்டுக்கோங்க. நான் இங்க 1 கப் எடுத்துர்க்கேன். சோ அரிசி மாவும் 1 கப் தான். சோ வெல்லம் வந்து பாத்தீங்கன்னா சுடு தண்ணில வந்து நல்லா கரைச்சதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணிரலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக்ஸில 4 ஏலக்காய் போட்டுருக்கேன். இது கூட வாழைப்பழம் போட்டு இந்த வெல்லம் தண்ணியை ஊத்தி நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். சோ வேற தண்ணி ஊத்துறதுக்கு பதிலா இந்த வெல்லம் தண்ணி ஊத்தி நல்லா நம்ம அரைச்சுக்கலாம். சோ நல்ல பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. சோ இத வந்து நம்ம மாவுல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெல்லம் கரைக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கரைச்சுக்கோங்க. ஸோ அந்த ஸ்வீட்னஸ் வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக தான் நான் மாவில் போடலை. ஸோ அந்த வெல்லம் தண்ணியிலே நான் போட்டுட்டேன். ஸோ நீங்கள் வெல்லம் கரைக்கும் போதே அது உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப உப்பு இல்லை, ஒரு ஜஸ்ட் பிஞ்ச் ஒரு 2 பிஞ்ச் ஆஃப் உப்பு போட்டால் போதும். ஸோ மாவு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ கிளற பார்த்தீங்கன்னா மாவு நல்லா திக்காக வரும். ஸோ மீதி இருக்கிற வெல்லம் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஸோ நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் முந்திரி எல்லாம் போட்டு வறுத்து போட போகிறோம். ஸோ அது போட்டதுக்கு அப்புறம் இந்த மாவு நல்லா அந்த நெய்யில் ஊறி ரெடியாக இருக்கும். ஸோ அந்த ஊறின மாவில் வந்து பணியாரம் சுடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து நான் ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் முந்திரிலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை போட்டுக்கலாம். தேங்காய் வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ நெய் வந்து ரொம்ப ஹீட் பண்ணிடாதீங்க. நெய் ஊற்றின உடனே நம்ம இதை போட்டுக்கலாம். பிகாஸ் இது வந்து ரொம்ப தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் இது குக் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து தேங்காய் முந்திரி எல்லாமே ஈவனாக வந்து ரோஸ்ட் ஆகும். ஸோ ஒரு கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் இந்த தாளிப்பு எடுத்து நம்ம மாவில் போட்டுக்கலாம். ஸோ ஸ்லோவாக குக் பண்ணேன். ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா வந்து மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம மாவில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நெய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மாவில் இறங்குற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 hour ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவு ஊறுறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பணியாரம் செய்கிறதுக்கு நல்லா ரெடியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பணியாரம் சட்டி எடுத்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம் ஆயில் போட்டு. ஸோ இப்போ நம்ம 1/2 hour கழிச்சு மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பணியார குழியிலையும் மாவு ஊற்றிக்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா குழியிலையும் நம்ம மாவை ஊற்றிக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலில் பார்க்குறீங்கன்னா என் பேர் வர்ஷினி. ஸோ கலர்ஃபுல் சமையல் வித் வர்ஷுக்கு கண்டிப்பாக லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் நிறைய ரெசிபீஸ் இந்த சேனலில் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பணியாரம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறேன். ஸோ டூ ஷேர் அண்ட் சப்போர்ட் கலர்ஃபுல் சமையல் வித் வர்ஷு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு எல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ நான் கட்லெட்க்கும் சொல்லியிருப்பேன், ஒரு சைடு வந்து குக் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த சைடு குக் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் பணியாரம்லேயும். ஸோ ஒரு சைடு கம்ப்ளீட்டாக குக் ஆனதுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி போடுங்க. ஸோ எனக்கு வந்து கிறிஸ்பியாக இருந்தால் பிடிக்கும். ஸோ நீங்கள் சாஃப்டாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் முருகலாக ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு கிறிஸ்பியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ நான் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்லா மொறுன்னு நல்லா குக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் ஸோ எவ்வளோ கிறிஸ்பியாக குக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் இந்த ஒரு ஸ்நாக் ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.